ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளோட லவ் பேர்ட்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. நெஸ்ட் அவுட் ஆகியே நான் அது எத்தனாவது 10வது நாள்லேருந்து வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நான் கூண்டுக்கு அங்கே போயிட்டு காட்டுறேன். அதான் வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது, அந்த இது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து நான் வந்து ஹேண்ட் டேர்ம் பண்ணிகிட்ருக்கேன். ஹேண்ட் டேர்ம் ஃபீடிங் எதுவுமே பண்ணாமல் நான் அதான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒர்க் ஆச்சுன்னா பண்ணுறேன். இப்போ வந்து நான் பேசிக் ட்ரைனிங் தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். இது வந்து நெக்ஸ்ட் இன்றைக்கி காலையில் தான் ஆச்சு. இன்னும் வீடியோ இன்றைக்கி வந்து 4/2/2022 அன்றைக்கி காலையில் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிருந்துச்சு. நான் காலையில் வந்து பார்த்து திறந்துரு அந்த தார் பை போட்டு மூடியிருப்பேன். அது எடுத்துடுறப்ப நான் வந்து பார்த்தேன் நெஸ்ட் அவுட் ஆயிருச்சு. நான் அப்போயே வந்து உள்ளே ஒரு ஏணி வச்சுருந்தேன். உள்ளே ஒரு ஏணி அங்கே கிடக்குது. அது வச்ச நாள் நேற்றே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் டக்குன்னு வந்து பார்க்குறப்ப அது உள்ளே எரிச்சு என்னன்னு தெரில. நான் அதை வந்து எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா அது நெஸ்ட் அவுட் ஆகி கீழே தான் இருந்துச்சு நேற்று. அப்புறம் வந்து தினையெல்லாம் நேற்றுல இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சு. அப்புறம் தினை வந்து பெரிய குண்டாலையும் போட்டு வச்சுருக்குறேன். பெரிய குருவி சாப்பிட்றதுக்கு. குட்டி குருவிக்கு வந்து அதோட ஹைட்டுக்கு வந்து இப்போ ஏற முடியுமானுங்குது. இப்போ நல்லா பறக்குது. இப்போ நான் கூண்டுக்குள்ளே விட்ருக்கேன். இதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ட்ரெயின் பண்ண வீடியோ வந்து எப்படின்னு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். இதில் வந்து திரும்ப இது வந்து மேட்டிங் ஆயிடுச்சு. திரும்ப எப்போ வேணாலும் முட்டை வைக்கலாம். நான் முட்டை வச்சு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இருக்கா என்னன்னு தெரில. ஒரு டார்ச் அடித்து பார்க்குறேன். நான் அதுக்குள்ளே இருந்த 3 முட்டையும் நான் வந்து காலையிலேயே எடுத்துட்டேன். பார்த்தோன்னே நான் வந்து எடுத்துட்டேன். அப்புறம் வந்து அதுக்குள்ளே அதே பாத்ரூம் போய் வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருந்தால் தான் குருவிக்கு பிடிக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணக்கூடாது. சீக்கிரமாக முட்டை வச்சிரும். அதனால தான் அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த பானை மட்டும் நல்லா டைட்டாக கட்டணும். கட்டு கம்பி போட்டு ஆடிட்டே இருக்குது. பேசிக் ட்ரைனிங் வந்து தனி வீடியோ போடுறேன்ட்டுருந்தேன். நம்ம குருவி வரங்க நல்லா சூப்பராகவே வந்துருச்சு. இதுக்குன்னு ஒரு கூண்டு இருக்குது. இது அப்படியே இதில் விட்டுலான்ட்டு தான் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் அதை உங்களுக்கு கீழே வச்சு காட்டுறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இதுதான் பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு. வாழெல்லாம் நல்லா பெருசாக வந்துருக்குது. உங்களுக்கு நான் மேலே வச்சு காட்டுறேன். அப்படியே மேலேருந்து காட்டுறேன். இங்கே பாருங்க, மேலே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அதோட அப்பா அம்மா மாதிரியே வளர்ந்துருக்கு நல்லா. பார்த்துருப்பீங்க. இது வந்து பொறிஞ்சு எத்தனை நாள் ஆச்சுன்னா ஜனவரி 2ஆம் தேதி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஜனவரி 2ஆம் தேதி. இப்போ வந்து தேதி 4. எத்தனை நாள் ஆச்சுன்னா ஒரு 32 நாள் 31 நாள் ஆச்சு. அதுலேயே இது வந்து இப்போ 32வது நாள்லையே வெளியே வந்துடும். நல்லா வளர்ந்துருச்சு ஃபுல்லாமே. பறக்கம் நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் பறந்து பழகுச்சு. நான் இதை டெய்லி வந்து காலையில் கையில் கொஞ்ச நேரமாச்சு, ஒரு அரை மணி நேரமாச்சும் வந்து கையில் நீங்கள் வந்து அதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்கணும். நான் வந்து இத்தனை நாளாக எதுவுமே பண்ணல. கையில் எடுப்பேன். டெய்லி கையில் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அது கூட விளையாடிட்டு அப்படியே கொண்டு போய் விட்டுருவேன். ட்ரெயின் வந்து ஒரு 2-3 நாளாக தான் பண்ணிகிட்ருக்கேன். பேசிக் ட்ரைனிங் ஸ்டெப்பு அந்த இது பேர் என்னன்னு தெரில. அதுதான் நம்ம கையில் இந்த கையில் வச்சோம்னா அடுத்த கையில் அப்படியே மேலே ஏறுறது தான் இப்போ பண்ணலாம். இது வெளியே ஃபுல்லாக அப்படியே சுற்றி தான் இருக்குது. அதாச்சும் பறந்து போயிடுச்சுன்னா அதுதான் பார்க்குறேன். நான் உங்களுக்கு பண்ண முடிஞ்சால் பண்ணி காட்டுறேன். வந்து வெளியே எடுத்து வந்துட்டேன். பேசிக் ட்ரைனிங் தான். இப்படி இந்த இடத்துல வச்சு நம்ம இப்படி தள்ள இப்படி மேலே வந்தோடனையும் நம்ம அதுக்கு ஒரு ஏதாச்சும் கொடுக்கணும். நீங்கள் ஃபுட்டு இருந்தால் ஃபுட்டு கொடுங்க, இல்லாட்டி நான் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இப்படி சொரிஞ்சு விடணும் இந்த இடத்துல. அதுக்கு அந்த மாதிரி பண்ணால் வந்து பிடிக்கும். நான் பண்ணி காட்டுற மாதிரிங்க. இந்த இடத்துல வச்சு லைட்டாக தட்டினாவே இப்படி ஏறிக்கும். இது கையில் நல்லா இது வந்து ரொம்ப நாளாக கையில் வச்சுட்டு இருந்தனால அவ்வளோக்கா பறக்கலை இது அவ்வளோக்கா. இப்போ நான் விட்டேன்னா பறந்துடும். விட்டா இப்படி தூக்கி போட்டால் தான் பறக்கும். இப்போ கையில் இருக்கிற வரை பறக்காது. இல்லாட்டி இதுக்கு நீங்கள் ஒரு பேர் வச்சு கூப்பிட்டீங்கனாலும் அந்த பேர் வச்சு எப்பயுமே கூப்பிடுங்க. இதுக்கு எதுவும் பேர் எதுவும் இன்னும் வைக்கல. ஏதாச்சும் நல்ல பேராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இப்போ உங்களுக்கு கிட்டால் வச்சு பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து நம்ம தள்ளோன்னு இப்படி தள்ளுறப்ப ஒரு கால் மேலே வச்சோன்னு இந்த கையை இப்படி எடுத்துருவோன்னு இந்த மாதிரி தான் பண்ணோன்னே. இதை வந்து இப்போ உள்ளே விட்டுறலாம். அதோட இப்போ பேரண்ட்ஸ் கூடயே விட்றேன். ஏன்னா இப்போ தான் நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு. இதுக்கு வந்து இன்னும் சாப்பிடலாம் தெரியாது. அதனால் இப்போ உள்ளே விட்டுறேன். இப்போ வந்து அதை வந்து உள்ளே விட்டாச்சு. அது வந்து வெளியே வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அப்புறம் செட் ஆயிடுச்சுன்னா வந்து இப்போ தான் அது பானைக்குள்ளேயே அந்த ஹீட்லேயே இருந்திருக்கும். இப்போ வெளியே வந்தோடனே கூலிங்காக இருக்கும். அதனால் குருவியில் நம்ம எந்த இடத்துல விட்றோமோ அதே இடத்துல தான் இருக்கும். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் பண்ணிக்கணும்.
இங்கே உள்ளதாக இருக்குது உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல நிற்கிது. அதோட பேரண்ட்ஸ் 2 மேலே நிற்கிது, இந்த இடத்துல நிற்கிது. இந்த பேரண்ட்ஸ் 2மே செமையாக பயப்படும். பிடிச்சிட்றேன். மேல் வந்து செமையாக கடிச்சு வச்சிரும். நான் வந்து அதுக்கு வந்து ரெக்கை வெட்டி விட்டுருந்தேன். ஏன்னா நம்ம இதை திறக்கிறப்ப அது முட்டை வச்சிருக்கு, ஃபீமேல் பறக்காது. மேல் நான் திறக்கிறப்ப பயந்துட்டே இருக்கு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னமோ பறந்து போயிருக்கும். நான் கை வச்சு அடைச்சிட்டேன். இல்லை அப்புறம் அது ரெக்கை வெட்டி விட்டோம். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. ரெக்கை நீங்கள் வெட்டி விட்டு பழக்கலாம். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் ஹேண்ட் டேர்ம் பண்ணுறீங்க, ஒரு அடல்ட்டு நல்லா பறக்கிறது, அடல்ட்டு சிக்கு செமி அடல்ட் எது வேணாலும். சிக்கில் நீங்கள் வந்து ஹேண்ட் டேர்ம் பண்ணுறது தான் நல்லது. நான் பண்ணதுலேருந்து ஒரு இந்த ஒரு 25 நாளுக்கு மேலே வந்து நீங்கள் ஹேண்ட் டேர்ம் வந்து சிக்கு எடுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபுட்டு கொடுத்து நீங்கள் வளர்க்குறீங்கன்னா அதுக்குன்னு இருக்கிற ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வாங்கிக்கோங்க. அது வாங்கியே அதே வாங்கியே கொடுங்க. அதுதான் நல்லது அதோட ஹெல்த்துக்கும். இப்போ வந்து உள்ள விட்டாச்சு. அதோட பேரண்ட்ஸ் 2 கீழே வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது சொல்கிறக்காக தான் ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.